ஹாய் கைஸ், நாங்கள் புதுசாக ப்ரௌனி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இனிஷியலாக வீட்டில் ஏதாச்சும் ஸ்பெஷல் அக்கேஷன்ஸ்னால் ப்ரௌனிஸ் அண்ட் கேக்ஸ் செய்வோம். அது நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது அவங்க டேஸ்ட் நல்லாயிருக்கு, நீங்கள் ஏன் இதை பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நாங்களும் இதை ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். நீங்கள் வெளியில் வாங்குகிற ப்ரௌனிஸ்க்கும் இங்கே நம்ம செய்கிற ப்ரௌனிஸ்க்கும் நிறையாவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன டிஃப்ரென்ஸ்னால், நாங்கள் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ப்ரீமியம் அண்ட் குவாலிட்டியானது. டார்க் சாக்லேட், கொக்கோ பவுடர் மாதிரியான எல்லா ப்ராடக்ட்ஸுமே போன்வில்லே பேக்கர்ஸ் மாதிரியான குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். அதனால தான் இந்த டேஸ்ட்டை அட்டைன் பண்ண முடியுது. உங்களுக்கும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் கொடுத்துக்கோங்க. நாங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரௌனி ஆர்டர் எடுக்கிறதுனால 1/2 kg 400க்கு நாங்கள் ஆஃபர் கொடுக்குறோம். ஸோ நீங்களும் இந்த யம்மியான டேஸ்ட்டான ப்ரௌனி சாப்பிட்ணுன்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் கொடுத்துக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ்.